குட் ஈவினிங் வியூவர்ஸ். இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு தகவலை உங்களோட பகிர்ந்துக்கலான்ட்டு தான் இந்த பதிவை வெளியிட்டிருக்கேன். ஆக்சுவலாக ஒரு 2-3 டேஸ் பேக்கில் ஹெவியாக ஒரு ரெயின் பெஞ்சுது. அப்போ காரில் வந்துட்டு இருந்தப்போ வைப்பர் ஃபுல் ஸ்பீடில் போட்டால் கூட அந்த மழை தண்ணி கிளாஸில் வழிஞ்சிக்கிட்டு இருக்கு. ஃபுல் வியூவும் கிடைக்கல. ஏதோ ஒரு அப்ராக்சிமேட்டாக காரை ஓட்டிக்கிட்டே இருந்தப்போ பக்கத்தில் என்னுடைய ஃப்ரெண்டு சொன்னார், இந்த மாதிரி விஷயங்களில் அதாவது வைப்பர் ஒரு ஸ்டேஜில் தான் அது நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பட் அதுக்கும் ஒரு தடவை வழிச்சு எடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் தண்ணி உடனே விழுது இல்லையா, அது நம்மளுடைய விஷனை மறைக்கத்தான் செய்யும். இதுக்கு ஒரு அருமையான ஐடியா இருக்குது. எங்கேயாவது ஒரு பக்கத்தில் ஒரு கடை ஏதாவது இருந்ததுனாக்கா, ப்ரொவிஷன்ஸ் கடை மாதிரி ஏதாவது இருந்ததுனாக்கா சுண்ணாம்பை வாங்கிட்டு அதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்குது, பண்ணலாம் அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு லக்கியாக ஒரு பக்கத்தில் ஒரு ரோட்லேயே ஹைவேல போயிட்டு இருந்ததுனால ஒரு கடை கிடச்சிது. அங்கே வண்டியை நிறுத்திட்டு கிளாஸை ஃபுல்லாக ஒரு துணியை எடுத்து ட்ரை பண்ணிவிட்டு அங்கே சுண்ணாம்பு வாங்கிட்டு அவரையே ரிக்வஸ்ட் பண்ணி ஒரு நியூஸ் பேப்பரையும் வாங்கிக்கிட்டோம். ஃபுல்லாக சுண்ணாம்பை அப்ளை பண்ணினோம் கிளாஸ் மேலே. ஃபுல்லாக முன்னால் பின்னால் 2 இதுலேயும் அப்ளை பண்ணிவிட்டு அந்த நியூஸ் பேப்பர் இருக்குல்ல அதால் நீட்டாக தொடச்சோம். சுண்ணாம்பு போகிற மாதிரி போத் ஃப்ரண்ட் அண்ட் பேக் மிரர்ஸ் ஃபுல்லாக வழிச்சு எடுத்ததுக்கப்புறம் அவ்வளோதான், முடிஞ்சது. ப்ராசஸ் முடிஞ்சுது. எகைன் அந்த கடைக்காரருக்கு நன்றி சொல்லிவிட்டு ஸ்டார்ட் பண்ணினோம். மழை இன்னும் கண்டினியூ ஆகிட்டுருக்கு. இப்போ விழுந்த தண்ணியெல்லாம் கிளாஸில் ஒட்டாமல் அப்படியே போயிட்டு இருந்தது. இதுக்கு முன்னால் ஒரு விஷன் நம்மளை மறைச்சது இல்லையா, அந்த ப்ராப்ளம் கம்ப்ளீட்டாக சால்வ் ஆகி அப்படியே அழகாக கம்ஃபர்டபுளாக நம்ம டிரைவிங் பண்ணுற மாதிரி ஒரு இது இருந்தது. இதை நீங்கள் உங்கள் யார் க்ளோஸாக இருக்காங்களோ எல்லாரோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்குன்ட்டு நம்புகிறேன். நன்றி.